ஸ்னோரிங்ன்றது எப்படி உருவாகுது? மூக்குலேருந்து நுரையீரல் வரைக்கும், நோஸ்லேருந்து லங்ஸ் வரைக்கும் இருக்கிற அந்த ஏர்வேல ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், இதனால வந்துட்டு இந்த ஸ்னோரிங் அப்படின்றது வருது. எந்த இடத்துலனா நம்மளோட அடி நாக்கு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஏற்படுற அந்த ஒரு வைப்ரேஷன் டிஸ்டர்பன்ஸ், அதனால அந்த மூச்சு வெளில வர்றதுன்றது சவுண்டா சத்தமாக ஒரு வைப்ரேஷனோட ஸ்னோரிங்காக வெளில வருது. யாருக்கெல்லாம் இந்த ஸ்னோரிங் ரொம்ப காமனாக இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஓவர் வெயிட்டில் இருக்கிறவங்க, ஒபேசிட்டி. இவங்க வந்து வித்தவுட் மெடிக்கேஷன் வெயிட் ரிடக்ஷன் அப்படின்னு நம்ம அதில் இறங்கிட்டோம் அப்படின்னாவே மெடிசன் இல்லாமலே வந்துட்டு நம்ம இந்த ஸ்னோரிங்கை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கலாம். இது இல்லாமல் மவுத் ப்ரீத்திங் பண்ணுறவங்க, தூக்கத்தில் வந்துட்டு வாய் வழியாக மூச்சு விடுறவங்க, இவங்களுக்கு இந்த ஸ்னோரிங்ன்றது ரொம்ப ஈஸியாக டெவலப் ஆகும். நேசல் செப்டம் டீவியேஷன், மூக்கில் இருக்கிற அந்த எலும்பில் ஏற்படுற